Hello everyone, welcome to Medical Melodies with Dr. Dharam. First of all, Merry Christmas. இந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் அப்டேட்டோட மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ ஜிங்கிள் பெல்ஸ் என்னோட வெர்ஷன் இப்போ கேட்டிருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்து டிஸ்கஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா வீசிங் இன் சில்ட்ரன். ஸோ வீசிங் அப்படின்றது வந்து இப்போ டிசம்பர் மந்த், ஜனவரி மந்த் பனிக்காலம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம நிறையா பார்க்கக்கூடிய கேசஸ் வரும். ஸோ அதனால் இதை பற்றி பேரண்ட்ஸ் கூடிய இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸை பற்றி இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணலான்றது தான் இன்றைக்கோட எய்ம். ஸோ வீசிங் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க வீசிங் அப்படின்றது வந்து ஒரு டிசீஸ், ஒரு நோய் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. வீசிங் அப்படின்றது ஒரு சவுண்டோட பேர். வீஸ் அப்படின்றது ஒரு சவுண்ட். அது மாதிரி லங் சவுண்ட்ஸுன்றது நிறையா இருக்குது. க்ரெபிடேஷன்ஸ்ன்னு இருக்குது, வீஸ் இருக்குது, ராங்கைன் இருக்குது, ஸோ ப்ராங்கியல் பிரெத் சவுண்ட்ஸ்ன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா வகைப்படுத்துவோம். எதை வச்சுன்னா, இப்போ இந்த ஸ்டெத்தஸ்கோப் வச்சு நம்ம ஆஸ்கல்டேட் பண்ணும்போது நிறையா சவுண்ட்ஸ் கேட்கும். அதில் வீஸ் அப்படின்றது ஒரு சவுண்ட். ஸோ அது வந்து விசில் சவுண்ட் மாதிரி கேட்கும். ஸோ அது பேர் தான் வீஸ்ன்னு சொல்கிறது. அதே மாதிரி வீஸ் அப்படின்றது ஒரு நோய் கிடையாது. ஸோ இது வந்து சில பேர் நினச்சிக்கிறாங்க வீசிங் வந்துடுச்சுன்னா அது வாழ்க்கை முழுக்க இருக்கும், அது வந்து குணப்படுத்த முடியாது, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது வந்து ரொம்ப தவறான சிந்தனை. ஸோ சில பேருக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை மட்டும் வீஸ் வந்துட்டு வாழ்க்கையில் திரும்ப வீஸ் வராமல் கூட போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ வீஸ் அப்படின்றது இட் இஸ் அ சவுண்ட், இட் இஸ் நாட் அ டிசீஸ். அது வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கணும். இந்த சவுண்ட் ஏன் வருதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். சாதாரணமாக பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த மூச்சு குழாயின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட டயமீட்டர் சைஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு சில காரணங்கள்னால வந்து அந்த மூச்சு குழாய் சுருங்குறதுனால வரக்கூடிய ப்ராப்ளம் தான் அந்த வீஸ்ன்றது. அதோடு சேர்ந்து ஏர்வே இன்ஃப்ளமேஷன்னு சொல்லுவோம். அதாவது உள்ளுக்குள்ளார அந்த மூச்சு குழாய்க்குள்ளார சளி மாதிரியான விஷயங்கள் சேர்றதுனாலையும் அந்த மூச்சு குழாயோட டயமீட்டர் வந்து இன்னும் வந்து சுருங்குறதுனால இந்த வீஸ் அப்படின்ற சவுண்டை நம்மளால் கேட்க முடியுது. ஸோ இது வந்து ஒரு நோய் கிடையாது, இது ஒரு சவுண்ட். அடுத்தது, இப்போ வீசிங் இருக்குன்றது நம்ம எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயங்களில் குழந்தைங்களே வந்து சொல்லுவாங்க மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இல்லை ரொம்ப கண்டினியூஸாக காஃப் பண்ணிகிட்டே இருக்காங்க, இல்லை சில சமயம் நெஞ்சை பிடிக்கிற மாதிரி ஒரு டைட்டான ஃபீலிங் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயங்களில் வீஸ் வந்து நம்ம வெறும் காதால் கூட நம்ம அந்த சவுண்டை வந்து நம்மளால் கேட்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து இதோட அறிகுறிகள் அப்படின்றத வச்சுக்கலாம். அடுத்தது, ஸோ அடுத்து பேரண்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான டவுட் பார்த்தீங்கன்னா, வீசிங் வந்துடுச்சு அப்படின்னா அது வந்து ஆஸ்துமா அப்படின்றத அவங்க லிங்க் பண்ணிக்கிறாங்க, அவங்களாகவே தானாகவே லிங்க் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி ஆஸ்துமா அப்படின்றத அவங்க வந்து ஒரு குணப்படுத்த முடியாத நோய் அப்படின்றும் பேரண்ட்ஸ்க்கான ஜென்ரல் பர்செப்ஷன் இருக்குது. அது முற்றிலும் தவறானது. ஸோ பார்த்தீங்கன்னா வீஸ் அப்படின்றது வந்து வாழ்க்கையில் நான் சொன்ன மாதிரி ஒரு தடவை வந்துட்டு திரும்ப வராமல் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆஸ்துமா அப்படின்ற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி வீசிங் எபிசோட்ஸ் வரும். ஸோ நாட் ஆல் வீசர்ஸ் ஆர் ஆஸ்துமேட்டிக்ஸ், பட் ஆல் ஆஸ்துமேட்டிக்ஸ் ஹாவ் வீஸ். ஸோ அதனால் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, எல்லா வீசர்ஸும் ஆஸ்துமேட்டிக்ஸ் கிடையாது, எல்லா வீசிங் எபிசோட்ஸும் நம்ம ஆஸ்துமாவோட லிங்க் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அடுத்தது நம்மளுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான டவுட்னா எந்த வயசில் வந்து இது வரும் அப்படின்றது தான். ஸோ மோஸ்ட் காமன் ஏஜ் குரூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தையிலேருந்து எப்போனாலும் வரலாம். பட் பிலோ 5 years தான் வந்து இந்த வீஸ் வரதுக்கான இன்சிடென்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோட மூச்சு குழாய் அப்போ தான் வந்து டெவலப் ஆகுது இல்லையா. ஸோ சின்ன மூச்சு குழாயிலேருந்து பெருசாகிற வரைக்கும் இந்த தொந்தரவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வேரியஸ் எக்ஸ்போஷர்ஸ் இருக்கும், வைரஸ் கிருமிகள், பாக்டீரியா கிருமிகள், வேறு சில ட்ரிகர்ஸ்னால வந்து இந்த எபிசோட்ஸ் வந்து 5 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம்.
அதே மாதிரி இதோட முக்கியமான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா இதோட ட்ரிகர்ஸ்ன்றது என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ட்ரிகர் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளோட மூச்சுக்குழாயில் இந்த ட்ரிகர் பண்ணக்கூடிய விஷயங்கள் போகும்போது அந்த மூச்சுக்குழாய் அந்த அலர்ஜனுக்கு வந்து ரொம்ப அதிகமான ரெஸ்பாண்ட் பண்ணி இந்த மூச்சுக்குழாய் சுருக்கத்தையும் இந்த அதிகமான இன்ஃப்ளமேஷன், அதாவது இந்த சளி உருவாக்கக்கூடிய விஷயங்களை உண்டு பண்ணுறது தான் வந்து ட்ரிகர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிறையா வகையான ட்ரிகர்ஸ் இருக்குது. பட் நம்மளுக்கு மெயினான ட்ரிகர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த பனிக்காற்று, அதாவது கோல்டு வெதர் அப்படின்றதே ஒரு முக்கியமான ட்ரிகர் நம்மளுக்கு இந்த வீசிங் வர்றதுக்கு. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா தூசி, புகை, அதே மாதிரி பெட் அனிமல்ஸ் வளர்க்குறது, அதோட முடி, அந்த டேண்டர்ஸ், அது அப்புறம் போலன், அதுக்கப்புறம் அதிகமான ஸ்ட்ராங்கான ஸ்மெல் வரக்கூடிய சென்ட்டு, ஃபினாயில், அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் ஒரு சில பேருக்கு ஒரு சில விஷயங்கள் ஒத்துக்காமல் இருக்கும். எல்லாருக்கும் எல்லாமே ஒத்துக்காமல் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது மாதிரி நிறையா வகையான ட்ரிகர்ஸ் இருக்குது. முக்கியமான ட்ரிகர் பார்த்திங்கன்னா நான் சொன்ன இந்த விஷயங்கள் தான். சில்லுன்னு உள்ள வெதர், அதுக்கப்புறம் பெட் அனிமல்ஸ், அதுக்கப்புறம் இந்த ஹவுஸ் டஸ்ட் மைட்டுன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெட்டு மாதிரி, பில்லோ மாதிரி விஷயங்கள் கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு சின்ன இருக்கக்கூடிய மைட்ஸ், இதெல்லாம் தான் முக்கியமான ட்ரிகர்ஸ் இந்த வீசிங். அடுத்தது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, எப்போ வந்து உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், எல்லா சமயமும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு உடனடியாக ரஷ் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து 3 விஷயம் இருந்தால் தான் நீங்கள் உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு ரஷ் பண்ணணும். ஒன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப மூச்சு விட கஷ்டப்படுறாங்க. அதாவது இந்த நெஞ்சு பகுதிக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப மூச்சு உள்ளார போயிட்டு வருது. அதே மாதிரி அவங்களால பேசுகிறது பார்த்தீங்கன்னா சென்டென்சஸாக பேசாமல் வார்த்தைகளாக பேச முடியுது, இல்லை பேச முடியாத அளவுக்கு மூச்சு திணறல் இருக்குது. இல்லை 3வது விஷயம் பார்த்தீங்கன்னா சைனோஸ்டாக இருக்காங்க, உதடெல்லாம் கொஞ்சம் ப்ளூவான மாதிரி இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்காங்க, ரொம்ப அவங்களால ஆக்டிவாக பேசவோ நடக்கவோ முடியல, ரொம்ப இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னும் போது உடனடியாக நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அடுத்தது இருக்கக்கூடிய முக்கியமான டவுட் பார்த்தீங்கன்னா, வீசிங் இருக்கும்போது நெபுலைசர், இன்ஹேலர், இந்த மாதிரி நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது, எது வந்து நல்லது அப்படின்றது தான் அடுத்தது வரக்கூடிய முக்கியமான கேள்வி. அதாவது இது எல்லாமே வந்து டாக்டர் தான் டிசைட் பண்ணணும், நீங்களாக டிசைட் பண்ணக்கூடாது. உங்கள் டாக்டர் வந்து உங்களை எக்ஸாமின் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தொந்தரவுகளுக்கு இருக்குது, அதே மாதிரி எத்தனை நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தொந்தரவுகள் வருதுன்றது பொறுத்து உங்கள் டாக்டர் வந்து உங்களுக்கான பர்ஃபெக்ட் டெய்லர் மேட் ட்ரீட்மெண்ட்டை வந்து அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அது ஒரு இண்டிவிஜுவலை பொறுத்து மாறும். அதே மாதிரி அவங்க அதை ரீஅசஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு மருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கொடுத்து திரும்ப எப்படி அது வேலை செஞ்சுருக்கு, தொந்தரவுகள் எப்படி குறைஞ்சிருக்குன்றதை பொறுத்து தான் அவங்க மேற்கொண்டு அது என்னன்றதை டிசைட் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்ஹேலர் கொடுக்கக்கூடாத மருந்து ஒன்றும் கிடையாது. அவசியமான உள்ள குழந்தைங்களுக்கு நம்ம தாராளமாக இன்ஹேலரை டாக்டரின் பரிந்துரையின்படி நீங்கள் தாராளமாக கொடுக்குறதுல எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் வரப்போகிறது கிடையாது. ஸோ அதனால் இன்ஹேலர்ஸ் வந்து ரொம்ப சேஃபான ஆப்ஷன் இந்த வீசிங் எபிசோட்ஸுக்கு. அதே மாதிரி அடுத்து இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி பார்த்திங்கன்னா, இந்த இன்ஹேலர் வந்து எல்லா வீசிங் எபிசோட்ஸ் அப்பையும் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் தான் டிசைட் பண்ணணும். டாக்டர் வந்து அது அவசியம் இருந்தால் இன்ஹேலர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இல்லைன்னா வாய் வழியாக கொடுக்குற மருந்துகளே சரியாகிரும்னு நினச்சாங்கன்னா அதே கொடுத்து சரி பண்ணிடுவாங்க. இல்லை நெபுலைஸ் பண்ணால் பரவாயில்லன்னு நினைக்கிறாங்கன்னா நெபுலைஸ் பண்ணியும் சரி பண்ணுவாங்க. இட் இஸ் பேஸ்ட் ஆன் த கிளினிக்கல் ஜட்ஜ்மெண்ட் ஆஃப் த ட்ரீட்டிங் டாக்டர். ஸோ அதனால் உங்கள் டாக்டர் என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது தான் நல்லது. அதே மாதிரி அடுத்த முக்கியமான கேள்வி, பேரண்ட்ஸ் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி பார்த்திங்கன்னா, இப்போ இன்ஹேலர் வந்து உங்கள் டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் என்ன சொல்கிறாங்க, நிறைய பேரண்ட்ஸ் வந்து ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. ஐயோ சின்ன குழந்தையா இருக்குது, இதுக்கு போய் நீங்கள் இன்ஹேலர் கொடுக்கணும்னு சொல்கிறீங்களே, இது வந்து நீங்கள் வாழ்க்கை முழுக்க கண்டினியூ ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்ற தேவையில்லாத பயம் இருக்குது. ஸோ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இன்ஹேலர் அப்படின்றது வந்து ஒரு வகையான மருந்து தான். அது வந்து அடிக்ஷனை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மருந்து கிடையாது. அது அவசியம் இருக்கும்போது நம்ம கொடுப்போம். அது எந்த அளவுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுதோ அந்த அளவுக்கு கண்டினியூ பண்ணிவிட்டு அது தேவையில்லாத செய்கிற சமயங்களில் டாக்டரே உங்களை வந்து அதை நிப்பாட்ட சொல்லிடுவாங்க. அதனால வாழ்க்கை முழுக்க கொடுக்கணுமோ அப்படின்ற வீண் பயம் வந்து இன்ஹேலர்ஸை பொறுத்தளவில் உங்களுக்கு தேவையில்லை.
ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ப்ராடான ஓவர்வியூ பார்த்துருக்கோம் வீசிங்கை பற்றி. இது வந்து ரொம்ப ப்ராடான ஓவர்வியூ தான் கொடுத்துருக்கேன். இதில் நிறையா இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள் நிறையா இருக்குது. பட் பேசிக்காக இந்த விஷயங்கள் இன்றைக்கி ஒரு ப்ரஷ்அப் மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்த தடவை வந்து இன்னும் ஒரு குறிப்பிட்ட இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு நல்ல மியூசிக்கல் வீடியோவோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திப்போம். அது வரையும் டாடா பாய்.